கெட்டிங் அவுட் மெக்வீன். நியூ இயர் அன்னைக்கு இவ்வளோ கழுவாமல் குப்பை மாதிரி வச்சிருக்கேடா அப்படின்னா வண்டியில் ஒரு சீரியஸ் பிரச்சனை இருக்குது. ஒன்று ஃப்ரண்ட் டயர் பஞ்சரு, அதுக்கெலாம் சரி பார்க்க ஆரம்பிச்சேன்னா கையில் காசு கிடையாது. ஸோ அதை விட்டுட்டு மேஜர் ப்ராப்ளம் மட்டும் சரி பண்ணலாம் அப்படின்னு வெளியே எடுத்திருக்கேன். பார்த்தாலே ப்ராப்ளம் மாதிரி தானே இருக்குது. இது என்ன மேஜர் ப்ராப்ளம் அப்படின்னா, லோ பட்ஜெட் லாம்பர்கினி எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? ஒரிஜினல் ஸ்டாக் சைலன்ஸ்லேயே நாங்கள் ஆக்ரோபாட்டிக் சவுண்ட் கொண்டு வருவோம், பார்க்குறீங்களா? ஓகே, ஸோ இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது, என் ஃப்ரெண்டு விக்ரம்னு ஒருத்தர் இருக்கான். 1000 தான் ஓலை விட்டாலும் அவன் 8ஆம் கிளாஸ் பாஸ், 8ஆம் கிளாஸ் ஃபெயில். அப்படிங்கிறனால வண்டியில் அவனுக்கு என்னையோட ஒரு படி மேலவே தெரியும். அவன் என்ன சஜஸ்ட் பண்ணான்னா, ஆனால் என் வண்டி டாக்டர் விக்ரம் என்ன சொன்னான்னா, நீட்டாக போனீங்கன்னா கண்ணன் டிங்கரிங் கடை இருக்கும், அங்கே போயிட்டீங்கன்னா அது தனியாக அதை மட்டும் வெல்டு பண்ணி எடுத்துகிட்டு வேறு பைப்பர்ஸ் கொடுத்துருவாங்க. இது வந்து வண்டியில் வர நார்மலாக வர கம்ப்ளைண்ட் அப்படின்னா. ஸோ இப்போ கிளம்பி ரிப்பேர் பண்ண போகிறேன். இக்னிஷன் ஆன் பண்ணிட்டு போகலாம். அடுத்த பண்ணலாம். இருக்கு அப்படின்னா கரெக்டாக லைப்ரரி தாண்டி இந்த ரவுண்டான இருக்கும், சிம்மக்கல் மெயின் ரவுண்டான. அதில் முதல் சந்து இதுதான் லைப்ரரி பில்டிங், மதுரை லைப்ரரி. ஃப்ரண்ட்டில் போய் பார்த்தா இது ஒரு மட்டமாக இருக்கும், சைட்லேருந்து பார்த்தா சப்போஸ் பேடா இங்கே இருக்குது. ஓகே, அண்ட் தேர் இஸ் மை மெக்வீன். மெக்வீன் இஸ் டவுன். சீரியஸ், இதில் இதுமாதிரி அடி வாங்குறதுக்கு ஒன்றுமே இல்லை. எல்லாமே வண்டி பார்க்க அழகாக இருக்குது. பேசாமல் கேட்ட மாதிரி சின்னமாக ஏதாவது வாங்கி சொல்லிட்டா போச்சு.
ஃபைனலி மெக்வீனுக்கு முடிஞ்சு வேலை. இப்போ நேராக வீட்டுக்கு போகிறதான். ஓகே, ஸோ முன்னாடிக்கும் இப்போக்கும் சவுண்ட் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் ஆகிருக்கு. கம்பெனியில் ஒரிஜினல் சவுண்ட் வந்துடுச்சு. ஆக்சுவலாக கம்பெனி போனோன்னா இந்த அசியோடு சேர்த்து மாற்றணும் கம்ப்ளீட்டாக 4500 வரும். பட் இப்போ வந்து ஒரு 350,000 முடிச்சாச்சு கம்ப்ளீட்டாக.